हाय स्टूडेंट्स, नेक्स्ट वीसी एग्जाम्पल 7.24 एवाल्युएट दिस वैल्यूस। ओके, सो मेरी कुछ पवर रेसिप्रोकल वैल्यूस वन बै एक्स वन बै लॉग एक्स ई पवर एक्स मॉडल नम्बर कॉम्पोजिट फंक्शन थ्योरम दा पड़नों सर। अब फर्स्ट सॉल्यूशन पड़ेंगे। इप्पो लिमिट एक्सटेंड्स टू इनफिनिटी वन प्लस टू एक्स होल पवर वन बै टू लॉग एक्स। इप्पो एन्ना अप्पडिनु पाथिंगन्ना फर्स्ट इन पड़े लिमिट सब्स्टिट्यूट पड़ी फॉर्मेशन एलिकों अदा फर्स्ट रूल। लिमिटा एक्सुके इनफिनिटी पटा इनफिनि एक्सुके इनफिनिटा इतना इनफिनिटी वो नंबर आड पड़ा प्लस पड़ा इनफिनिटी इनफिनिटी पवर सब्स्टिट्यूट इं इनफिनिटी वं पवर सब्स्टिट्यूट इं इनफिनिटी वं दट वन बै इनफिनिटी वो वन बै इनफिनिटा डिनामेट इनफिनिटी वो उ जीरो अब इनफिनिटी पव जीरो फॉर्म मेन इतमी फर्स्ट फॉर्मेशन एलिकों अभी इंपार्ट सर। ओके, इनफिनिटी फॉर्मेशन वा नम लोपिथल रूल अप्ले पड़ा मुड़ा नम्बर वर्णों लोपिथल रूल एलहच रूल एलिका एलहच रूल जीरो बै जीरो अलग इनफिनिटी बै इनफिनिटी नम्बर को बट अंतमी इले अभी कोा सीरीस नम्बर लागे अब यापकें एल कामोसिट फंक्शन थ्योरम रूल। ओके, फर्स्ट एलिक्लट वै ईक्वल वन प्लस टू एक्स फंक्शन मट टू लॉग एक्स अब एट सर। ओके, लॉग कैंसल पड़नों अगर पो टेकिंग पवर वैल्यू मल्टिपला मतलब टेकिंग लॉग ऑन बोथ साइड्स टेकिंग लॉगरिथमिक ऑन बोथ साइड्स नौ लॉग वाई इक्वल टू लॉग ऑफ वन प्लस टू एक्स होल पावर वन बाय टू लॉग एक्स। ओके, इप्पो फार्मूला पातम लॉग ऑफ एम पावर एन इक्वल टू एन इंटू लॉग एम अब मल्टिपल एलुदलाम अप्पो इदा मल्टिपल एलुदुम्बोधु एन्ना वंदुरुदुना लॉग ऑफ वन प्लस टू एक्स डिवाइडेड बाय टू लॉग एक्स अब इतना इोड वैल्यू लॉग वैयोड वैल्यू इवलोदा इतर कोशन लिमिटे अब नहीं सब्सक्रेबूंगा ऐसे फार्मेशन न्यूमर डिवे डिनामेटर फार्मेशन को वेले मुड़ी अब अप्लिंग कोशन लिमिट वैल्यू अर्फोर लिमिट एक्सटेंड्स टू इनफिनिटी कुत्रक अब लॉग वै ईक्वल टू लिमिट एक्सटेंड्स टू इनफिनिटी सो रे फंक्शन मल्टिपल ब्राकेट पोटकरण लॉग ऑफ वन प्लस टू एक्स डिवाइडेड बाय टू इंटू लॉग एक्स टू इंटू लॉग एक्स। ओके, इप्पो इनफिनिटी सब्स्टिट्यूट पण्णीना अप्पो इंद इडत्तुल इनफिनिटी पोट्टीना इंद टर्म इनफिनिटी वंदुरुम दट इस एन्ना फॉर्मेशन इनफिनिटी बै इनफिनिटी फॉर्म वो कंपा इत सैड फॉर्मेशन एलो इला मार्क उ अलाट पड़वा सर मरदी इपड़ी सर कैपिटा फर्स्ट डिनामेटर से लॉग इनफिनिटी इनफिनिटी अब इनफिनिटी कंपा न्यूमर इनफिनिटी डायरेक्टा नहीं सर। ओके, इनपो फॉर्मेशन बै एल गोपिताल रूल एल गोपिताल रूल सुल्हार एलकोपिताल रूलोड वे लिमिट अब न्यूमेरेटर तनिया डिफ्रेंशिएट पड़ो डिनामिनेटर सो डिफ्रेंशिएट पड़ा इन वो वन बै वन प्लस टू एक्स अगेन इन टू एक्स डिफ्रेंशिएट पड़ा और टू वो न्यूमेरेटर एलिकों डिवाइडेड बाय ऐसा टू लॉग एक्स टू लॉग एक्स डिफ्रेंशिएट पड़ा टू मल्टिपल लॉग एक्स डिफ्रेंशिएट पड़ा इन वो दट इस वन बै एक्स मारे एलिको नाम सर அவ்வளோதான் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன ஆகும், இதை சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இது என்ன பண்ண போகிறோம், நம்ம சின்னதாக ஒரு ஆல்ட்ரேஷன். ஓகே, என்ன ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம், நம்ம லிமிட் என்ன சேஞ்ச் பண்ணப்போ லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி ஆஃப் தட் இஸ் இது டூ பை ஒன் ப்ளஸ் டூ எக்ஸ் இன்ட்டு என்ன வந்துடும் உங்களுக்கு எக்ஸ் பை டூன்னு வந்துடும். என்ன வந்துடும் உங்களுக்கு எக்ஸ் பை टू इत रे नुक टू टू कैनसल आ मबड़ी नहीं लिमिटे सब्स्टिट्यूट पड़ी
இங்கே இன்ஃபினிட்டி இங்கே இன்ஃபினிட்டி அப்போ எகெயின் இன்ஃபினிட்டி பை இன்ஃபினிட்டி அப்படின்னு வந்துடுது. ஸோ அப்போ இந்த ஃபார்மேஷன் நம்மளுக்கு வந்துடுது. இப்படி வந்தால் நம்மளால் லோபித்தல் ரூல் அப்ளை பண்ணலாம். ஏன்னா ரெண்டு ஃபார்மேஷன் ஜீரோ பை ஜீரோ இன்ஃபினிட்டி பை இன்ஃபினிட்டி ஃபார்மில் வரணும். அப்போ பை எகெயின் ஒரு டைம் எல்ஹோபித்தால் ரூல் பை எல்ஹோபித்தால் ரூல். இப்போ எல்ஹோபித்தால் ரூலோட வேலை என்ன? லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி ஆஃப் எக்ஸ். எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஒன்று, ஒன் ப்ளஸ் டூ எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஒன்றை டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஜீரோ, டூ எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஒரு டூ வரும். அவ்வளோதான், சரிங்களா? ரைட். இப்போ வேரியபிள் இல்லையா, கான்ஸ்டன்ட் தான் இருக்குது. கான்ஸ்டன்ட்டுக்கு லிமிட்டை சப்ஸ்டிட் பண்ணால் நம்மளுக்கு அதே தான் வரும். கான்ஸ்டன்ட்டுக்கு லிமிட்டை சப்ஸ்டிட் பண்ணால் என்ன தான் வரும் உங்களுக்கு? அதே தான் வரும். ஸோ இதுதான் எதோட வேல்யூ, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி ஆஃப் லாக் ஒய்யோட வேல்யூ தான் கண்டுபிடிச்சிருக்கோம். பட் இன்னும் கொஸ்டினில் உள்ள ஆன்சர் கண்டுபிடிக்கல. அப்போ நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? நம்ம பை பை காம்போசிட் ஃபங்க்ஷன் தியரம், பை காம்போசிட் ஃபங்க்ஷன் தியரம். இப்போ காம்போசிட் ஃபங்க்ஷன் தியரம் என்ன? லாக் வெளியில் எடுத்து எழுதணும், அவ்வளோதான். ஸோ லாக் ஆஃப் லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி ஆஃப் லாக் ஆஃப் லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி ஆஃப் ஒய் ஈக்குவல் டு ஒன் பை டூ, ஒய் ஈக்குவல் டு ஒன் பை டூ. ரைட். இப்போ இதோட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம லாகை வெளியில் எடுத்துட்டோம். லாகை வெளியில் எடுத்ததும் என்ன பண்ணுவோம், நம்ம இந்த வேல்யூவை லாக் வந்து அந்த சைடு கொண்டு போவோம். அப்போ க்வெஸ்சன் எடுத்து அப்படி எழுதிக்கிடணும், லிமிட் எக்ஸ்டென்ஸ் இன்ஃபினிட்டி ஆஃப் ஒய் ஈக்குவல் டு, அப்போ லாக் இந்த சைடு போது இ பவராக வரும், ரைட் சைடு உள்ள வேல்யூ பவரில் வந்துடும். இதை நம்ம என்ன எழுதலாம், ரூட்டின்னு எழுதிக்கிறலாம். இதை என்ன எழுதிக்கிறலாம், ரூட்டி, அவ்வளோதான். இப்போ ஒய்யுங்கிறது என்னென்னா க்வெஸ்சன் எடுத்து எழுதிக்கிறணும். க்வெஸ்சன் ஆல்ரெடி ஒய்யும் ஈக்குவல் டுன்னு சொல்லி நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ தேர் ஃபோர் லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி ஆஃப், ஸோ ஒய்யோட வேல்யூஸ் என்னென்னா க்வெஸ்சன் ஒன் பை ஒன் ப்ளஸ் டூ எக்ஸ் ஹோல் பவர் ஒன் பை டூ லாக் எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வந்துருச்சு, ரூட் இ அப்படின்னு நம்மளுக்கு இந்த க்வெஸ்சனுக்கு ஒரு ரிசல்ட் வந்துருச்சு, சரிங்களா? ரைட். இப்போ எவால்யூட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஆன்சர் என்ன பண்ணியாச்சு, நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுத்து எழுதியாச்சு, சரிங்களா? ஓகே.